வெல்கம் டு மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் யுவி தமிழ். இன்றைக்கி நம்ம ஒரு மொபைலோட அன்பாக்சிங் வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு பெரிய பிராண்டோட அன்பாக்சிங் வீடியோஸ் தான். ஆல்ரெடி நம்ம விவோ V20யோட அன்பாக்சிங் வீடியோ போட்டுருக்குறோம். அதை பார்க்காதவங்க யாராக இருந்தால் மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். இந்த வீடியோ பற்றி முழுசாக உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். மொபைலோட ஓவரால் ஆங்கிள், அதாவது ஓவர் வியூ பார்க்கலாம். உங்களுக்கு மொபைலோட ரைட் சைடில் பவர் கீ ப்ளஸ்ஸு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், மேலே பார்த்திங்கன்னா வால்யூம் அப் கீ டவுன் கீ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மொபைலோட லெஃப்ட் சைடில் உங்களுக்கு சிம் ட்ரை கொடுத்துருக்காங்க. அதாவது 2 டுவெல் சிம் வித் ஒரு டெடிக்கேட்டட் SD கார்டு போட்டுக்கிற ஃபெசிலிட்டிஸோடு கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இப்போது பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸு ஒரு டைப் சி சார்ஜிங் போர்ட்டு, ஒரு நாய்ஸ் கேன்சலேஷன் அதாவது மைக் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொபைலோட கலர் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கலர் அவைலபிள் இருக்குது, பிளாக் அண்டு ஒயிட்டு. இது சிம்பிளாக சொல்லணும், பிளாக் அண்ட் ஒயிட்னே சொல்லிக்கலாம். பிளாக் கலர் வேரியண்ட்டில் ஒன்றும் ஒயிட் கலர் வேரியண்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதோட பேட்ரி கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 7000 mAhக்கான ஒரு பெரிய பேட்ரி தான் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபாஸ்ட் மொபைலோட கேமராஸ் மொத்தம் 4 கேமரா கொடுத்துருக்காங்க. அதில் மெயின் கேமரா வந்து 64 MP 1.8 அப்பாச்சர் வேல்யூ, 12 MP f2.2, 5 and 5. அடுத்து உங்களுக்கு மொபைலோட ஃப்ரண்ட்டு வந்து 32 f2.1 அப்பாச்சர் வேல்யூவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட பேக் கேமரா உங்களுக்கு 4K வீடியோவை ஷூட் பண்ண முடியும். ஃப்ரண்ட் கேமராவில் 1080 பிக்சலில் உங்களுக்கு வீடியோவை ஷூட் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன் 730G அப்படிங்கிற ப்ராசஸரில் ரன் ஆகிட்டுருக்குது. இதோட ஆண்ட்ராய்டு வெர்சன் 10 மேலே 1U 2.1 OS வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6.7 இன்ச்சுக்கான சூப்பர் AMOLED ப்ளஸ்ங்கிற டிஸ்பிளே இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதோட பிக்சல்ஸ் அதாவது ரிசல்யூஷன் பார்த்திங்கன்னா 1080 x 2400 பிக்சல்ஸில்
உங்களுக்கு ரன் ஆகிட்டுருக்குது. இதோட ஆஸ்பெக்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 20:9. இதுக்கு உங்களுக்கு கார்னிங் கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதோட ப்ராசஸரில் ஆல்ரெடி பார்த்த மாதிரி Adreno 618 ரன் ஆகிட்டுருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த யூடியூப் அதாவது இந்த சேனலோட லிங்க்கை உங்கள் ஸ்டேட்டஸில் வச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.